ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மினி vlog வந்து பாப்பா அதிகமாக இந்த பொம்மை வச்சு விளையாடுவான். அது ரொம்ப அழுக்கு பண்ணிட்டான். மண்ணில் எல்லாம் போட்டு கீழெல்லாம் போட்டு ரொம்ப அழுக்கு பண்ணிட்டான். சில டைம் எடுத்து வாயில் வேற வச்சுப்பான். ஸோ அதனால் அதை வாங்கி இன்றைக்கி நம்ம க்ளீனாக கழுவி அவன்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணேன். அதுக்காக ஸ்ட்ரைட்டாக அதை வாஷ்ரூம் எடுத்துகிட்டு போய் ஃபுல்லாக ஷிங்கில் க்ளீன் பண்ணி வாட்ரு ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக அதை க்ளீன் பண்ணேன். ஃபஸ்ட்டு அதுலேயே பாதி அழுக்கு போயிடுச்சு. அப்புறம் விம் லிக்விட் வச்சேன். விம் லிக்விட் வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணேன். நல்லா நுர வந்துச்சு. நிறைய அழுக்கு போச்சு. நிறைய இப்பயே நீங்கள் பார்ப்பீங்க, லைட்டாக தண்ணியில் வாஷ் பண்ண உடனே அழுக்கு போயிடுச்சு. அப்புறம் விம் லிக்விடில் வாஷ் பண்ணேன். வாஷ் பண்ண உடனே அழுக்கு சோப்பில் பண்ணியிருக்கலாம். பட் என்கிட்ட சோப்பு ரொம்ப அழுக்காக இருக்கும். அது சாமான் தேய்க்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது. சரி, இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இல்லையா லிக்விட், அதனால் அதிலே போட்டு வாஷ் பண்ணிட்டேன். நல்லா க்ளீனாக ஆயிடுச்சு. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் கழுவுனேன். அது கழுவும் போது நல்லா க்ளீனாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்களே பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக க்ளீனாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரின்னு இல்லை, எந்த ஒரு விளையாட்டு பொருளாக இருந்தாலும் சரி, அது கொஞ்சம் அழுக்காக இருக்க மாதிரி தெரிஞ்சால் கழுவிடுங்க. ஏன்னா பாப்பா சில டைம் வாயிலலாம் வச்சுப்பாங்க. வாயில் வச்சுட்டு அந்த பாக்டீரியாஸ்லாம் அவங்க வாய்க்குள்ளே போகும். அதனால் நம்ம மேக்ஸிமம் எந்த ஒரு டாய்ஸாக இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம க்ளீனாக கொடுக்கறதுல தப்பே கிடையாது. அதுக்கப்புறமா என் பையனை தேடி போனேன். அவன் எங்கேயோ விளையாடிட்டு இருக்கான் வெளியே. அதனால் அவன்கிட்ட போயிட்டு அந்த பொம்மையை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு முன்னாடி அது லைட் எரிய வச்சு கொடுத்தா அவன் இன்னும் எக்ஸைட்டாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போனேன். ஆனால் அவன் இன்ட்ரெஸ்ட்டாக விளையாடிட்டு இருந்தான். அந்த பொம்மை கொடுத்தா வேணான்னு சொல்லிட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.